ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன ராவணச்சாரி. யமுனா தீராவனச்சாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயாம் உதீரயேத். ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டாயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்யுத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. பக்திர்பவதி நைஸ்திகி. கோவிந்தா. 11 வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆமா, நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 12 வாசிச்சிடலாம். 12 எவ்வளவு பெருசுன்னு பார்க்கலாம். 13 14 ஐ திங்க் 12 13 14 3 ஸ்லோகங்கள் ஸ்மாலா தான் இருக்கு. அதை வந்து எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஆத்மா நாம் அரியஹாம் சக்ரே தூபாலபே. ஆத்மானாமர்ஹயாம் சக்ரே வர்க்கம். அதாவது நம்ம இப்ப ஸ்பிளிட் பண்ணலாம். மறுபடியும் சொல்றேன்.
ஆத்மானாம் அர்யஹாம் சக்ரே ஆத்மானாமர்கயாம் சக்ரே காலேவ சர்க ஆதிபிஹி ரூபாலேப ரூபாலேப சத்ராதிபிஹி சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ மஹிஷ்யாம் ஆததே மனஹ மஹிஷ்யாம் ஆததே மனஹ ஆத்மானம் அர்யஹாம் சக்ரே ஆத்மானாம் அர்கயாம் சக்ரே ஸ்ரக ஆதிபிஹி ரூபாலேப ரூபாலேப சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ அலங்கிருத சர்வாங்கோ ஷ்யாமாததே மனஹ மஹிஷ்யாமாததே மனஹ ஆத்மானம் ஹர்யஹாம் சக்ரே ஆத்மானாம் அர்கயாம் சக்ரே உபாலேவ ஸ்ரக ஆதிபிஹி ரூபாலேப ஆதிபிஹி சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ சர்வாங்கோ மஹிஷ்யாமாததே மனஹ மஹிஷ்யாமாததே மனஹ. எஸ் ஜெயந்தி மாதாஜி பிரேமா மாதாஜி நேத்து சொன்னேன் இல்லையா, வாசிக்கிறேன் நீங்க வாசிக்கிறேன். அடுத்து ஜெயந்தி மாதாஜி வினிதா கேட்க. ஓகே மேடம். ஆத்மானாம் அர்கயாம் சக்ரே ரூபாலேப ஆதிபிஹி சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ மகிஷ்யாமாததே மனஹ. ஆத்மானம் அவரது, அர்ஹ்யாம் செய்யக்கூடிய ஒன்று போல், சக்ரே செய்தார், தூப நறுமணம், ஆலேப சந்தன கலவையை உடலெங்கும் பூசிக்கொண்டு, ஸ்ரக் மலர் மாலைகள், ஆதியி உடன் தொடங்குதல், சாது தெய்வீக அழகிய அலங்கிருத்த தெய்வீக அழகிய அலங்கிருத்த அலங்கரித்து கொண்டு, சர்வ அங்க உடலெங்கும், மகிஷ்யாம் அரசிக்கு, ஆதத்தே அவர் அளித்தார், மனதினை. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இதன் பிறகு மன்னர் புரஞ்சனன் பொருத்தமான ஆபரணங்களினால் தமது உடலை அலங்கரித்து கொண்டார். நறுமண சந்தனத்தை தம் உடல் முழுவதும் பூசிக்கொண்டு சுகந்த மலர் மாலைகளை தம் மார்பில் அணிந்து கொண்டார். இவ்வாறு அவர் முற்றிலும் புத்துணர்ச்சி உடையவராக மாறினார். பின்னர் தமது அரசியை தேடத் தொடங்கினார். பொருளுரை: ஒரு மனிதன் நல்லுணர்வு பெற்று தெய்வீக மகானை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் வேத உபதேசங்கள், தத்துவம், கதைகள், சிறந்த பக்தர்களின் சரித்தங்கள் போன்ற வடிவங்களிலும் இறைவனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயுள்ள உறவின் மூலமும் கேட்டறிகிறான். இவ்வாறு ஒருவன் நறுமண சந்தனத்தை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு அழகிய ஆபரணங்களை அணிந்து கொள்வதன் மூலம் எத்தகைய புத்துணர்ச்சி பெறுகிறானோ அது போன்ற உணர்வினை பெறுகிறான். இவ்வலங்காரங்களை சமயம் மற்றும் தன்னை பற்றிய அறிவுடன் ஒப்பிடலாம். இத்தகைய அறிவின் மூலம் ஒருவன் லோகாயத வாழ்விலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு எப்போதும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற வேத இலக்கியங்களை கேட்பதில் ஈடுபடுகிறான். இஸ்லோகத்தில் உள்ள சாது அலங்கிருத்த என்னும் சொல் ஒருவன் தெய்வீக மகான்களிடமிருந்து பெறும் அறிவில் திளைத்தல் வேண்டும் என்று கூறுகிறது. மன்னர் புரஞ்சனனின் தமது நற்பாதியான அரசியை தேடத் தொடங்கியது போல் தெய்வீக மகான்களிடமிருந்து பெற்ற அறிவுரைகளினால் தன்னை அலங்கரித்து கொண்ட ஒருவன் தனது உண்மை உணர்வான கிருஷ்ண உணர்வினை தேடுவதற்கு முயலுதல் வேண்டும்.
தெய்வீக மகான்களின் உபதேசங்களினால் அன்றி ஒருவன் கிருஷ்ண உணர்விற்கு திரும்பி வர முடியாது. எனவேதான் நரோத்தமதாச தாக்கூர் பாடுகிறார், சாது சாஸ்திர குரு வாக்கே சித்தேதே கரியா ஐக்கிய என்று. நாம் ஒரு தெய்வீக மகானாக வர வேண்டும் என்று விரும்பினாலோ அல்லது நமது உண்மையான கிருஷ்ண உணர்வில் வர வேண்டும் என்று விரும்பினாலோ நாம் சாதுவுடனும் தெய்வீகமான சாஸ்திரம் ஆதாரபூர்வமான வேத இலக்கியம் மற்றும் குருவுடன், அதாவது ஆன்மீக குருவுடனும் தொடர்பு கொள்ளல் வேண்டும். இதுவே சிறந்த வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. இப்போ எல்லாரும் ஸ்கிரீன் தெரியாது இல்லையா? தெரியுது மாதாஜி. ஓகே. ஹ்ருஷ்ட சுத்ருப்தஸ்ய திருப்தோ ஹ்ருஷ்டஸ்ய கந்தர்பாக்ருஷ்டமானசः ஷஷ்டவராரோஹாம் நவ்யசஷ்டவராரோஹாம் கிருஹீனம் கிருஹமேதினம் மேதினிம் கிருஹீணீம் கிருஹமேதினீம் திருப்தோ ஹ்ருஷ்டः சுத்ருப்தஸ்ய கந்தர்பாக்ருஷ்டமானசः நவ்யசஷ்டவராரோஹாம் கிருஹமேதினி திருப்தோ ஹ்ருஷ்ட சுத்ருப்தஸ்ய கந்தர்பாக்ருஷ்டமானசः ஷஷ்டவராரோஹாம் கிருஹீணம் கிருஹமேதினி ஜெயந்தி மாதாஜி வாசம். மாதாஜி எங்களுக்கு ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. இப்ப தெரியலையா? ஐ திங்க் ஒரு ஸ்லோகத்துமே நான் இது ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நடுவுல சொல்ல முடியாம போயிருச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் ஜெயந்தி மாதாஜி. வினித கேஸ்ரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருப்தோ ஹ்ருஷ்ட சுத்ருப்தஸ்ய கந்த பாக்ருஷ்ட மானசக நவ்யசஷ்ட வராரோகாம் கிருஹீணிம் கிருஹமேதினிம் திருப்தியுற்ற ஹ்ருஷ்ட மகிழ்ச்சியுடன் திருப்த மிகுந்த பெருமை கொண்டு மேலும் கந்தர்ப்ப மன்மதனால் ஆக்ருஷ்ட கவரப்பட்டு மானச அவரது மனம் இல்லை வியசஷ்ட முயலுதல் வர ஆரோகாம் உயர்ந்த உணர்ச்சி கிருஹீனம் மனைவி கிருஹ மேதினி பௌதீக வாழ்வில் தன் கணவரை வைத்திருப்பவள். மொழிபெயர்ப்பு. உணவு உண்டு தனது தாகம் தணிந்த பின் மன்னர் புரஞ்சனன் தன் மனமெங்கும் மகிழ்ச்சி பரவுவதை உணர்ந்தார். உயர்த்தப்படுவதற்கு பதிலாக அவர் மன்மதனால் கவரப்பட்டார். தன்னை இல்லற வாழ்வில் மிகவும் திருப்தியுடன் வைத்திருக்கும் தன் மனைவியை தேடும் ஆசையினால் அவர் உந்தப்பட்டார். பொருளுரை. தன்னை கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உயர்த்தி கொள்ள விரும்புபவனுக்கு இஸ்லோகம் மிகவும் இன்றியமையாததாகும். ஒருவன் தன் ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படும் பொழுது அவன் தன் பழக்க வழக்கங்களை மாற்றுகிறான். விரும்பத்தகாத உணவுகளை உண்பது அல்லது புலால் உண்பது, மது வருந்துதல், தவறான பாலுறவு கொள்ளுதல், சூதாடுதல்
போன்றவற்றில் அவன் ஈடுபடுவதில்லை. சாத்வீக ஆகாரம் என்று சாஸ்திரங்களின் கோதுமை, அரிசி, காய்கறிகள், பழங்கள், பால், சர்க்கரை போன்றவைகளாலான உணவை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயினும் சில நேரங்களில் தீட்சை பெற்றவன் பிரசாதம் என்ற பெயரில் ஆடம்பரமான உணவுகளை உண்கிறான். அவன் தனது கடந்த கால பாவ வாழ்க்கையினால் மன்மதனால் கவரப்பட்டு சிறந்த உணவுகளை தின்னும் பெருந்தீனிக்காரனாகிறான். கிருஷ்ண உணவிற்கு புதிதாக வரும் ஒருவன் பெருந்தீனி தின்பதினால் சீர்குலைகிறான் என்பது தெளிவாக தெரிகிறது. தூய கிருஷ்ண உணவிற்கும் உயர்த்தப்படுவதற்கு பதிலாக அவன் மன்மதன் கவர்ச்சிக்கு ஆளாகிறான். பிரம்மச்சாரி என்பவன் பெண்களினால் கிளர்ச்சி அடைகிறான். வானப்பிரசன் தன் மனைவியுடன் பாலுறவு கொள்ளும் கவர்ச்சிக்கு ஆளாகிறான். அல்லது அவன் வேறொரு மனைவியை தேடத் தொடங்கலாம். சில உணர்ச்சி கொந்தளிப்பினால் அவன் தன் மனைவியை நீக்கி ஆன்மீக குரு மற்றும் பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். ஆயினும் அவனது கடந்த கால பாவ வாழ்க்கையினால் அவன் நிலைத்திருக்க மாட்டான். கிருஷ்ண உணர்விற்கு உயர்வதற்கு பதிலாக அவன் தரம் தாழ்கிறான். மன்மதனால் கவரப்பட்டதினால் அவன் பாலுறவு இன்பத்திற்காக மற்றொரு மனைவியை தேடுகிறான். கிருஷ்ண உணர்வு பாதையிலிருந்து ஒரு புதிய பக்தன் உலக வாழ்வில் வீழ்வது பற்றிய நாரத முனிவரால் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. தர்மம் சரணாம்புஜம் கரே பஜன் பஜன்ன அபக்கோ அத பதேத் ததோ யதி யத்ரக்வா வியாபத்ரம் அபுத் அமுஷ்ய ஹிம் ஓவர்தாஹாப்தோ பஜதாம் ஸ்வதர்மதக. இது குறிப்பிடுவது என்னவென்றால், ஒரு புதிய பக்தன் அவனது முதிர்ச்சியின்மையினால் கிருஷ்ண உணர்வை பாதை தரம் தாழ்ந்தாலும் கிருஷ்ணருக்கு அவன் செய்யும் தொண்டு வீணாக போவதில்லை. ஒருவன் தனது குடும்ப கடமையில் அல்லது சமுதாய கடமையில் ஊறியவனாக இருந்து கிருஷ்ண உணர்வு அடையாதவனாக இருந்தான் என்றால் அவன் பெறப்போகும் நன்மை ஏதும் இல்லை. கிருஷ்ண உணவிற்கு வரும் ஒருவன் தடை செய்யப்பட்டிருக்கும் செயல்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் விலகியும் இருக்க வேண்டும். இது ரூபகோப சுவாமியினால் அவரது உபதேச அமிர்தத்தில் விளக்கப்பட்டுகிறது. அத்தியாகார பிராயாச பிரஜல்போ நியமக்ரக ஜனசங்கச சௌமியம் சத்விர் வினஸ்யதி. ஒரு புதிய பக்தன் தேவைக்கு அதிகமாக உண்ணவோ பணம் சேர்க்கவோ கூடாது. தேவைக்கு மேல் உண்பது பொருள் சேர்ப்பதும் அத்தியாகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அத்தியாகாரத்திற்காக ஒருவன் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கிறது. இதுவே பிராயாசம் எனப்படும். மேலோட்டமாக ஒருவன் தன்னை ஒழுங்குமுறை விதிகளெடுத்து நம்பிக்கை உடையவனாக காட்டிக்கொள்ளலாம். ஆயினும் அவன் அவ்விதிகளெடுத்து தன்னை நிலையாக இணைத்துக் கொள்வதில்லை. இதுவே நியம கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. விரும்பத்தகாத மனிதர்களுடன் அல்லது ஜனசங்கத்துடன் கலப்பதினால் ஆசை மற்றும் பேராசை என்னும் கரை படிந்தவனாகி பக்தி தொண்டு எனும் பாதையிலிருந்து கீழே வீழ்ந்து விடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம். அந்த புர ஸ்திரியோ அப்ருச்சத். அந்த புர ஸ்திரியோ அப்ருச்சத். விமனா இவ வேஷிஷத். விமான இவ வேரிஷத். குசலம் ராமாஹ. குசலம் ராமஹ. ஈஸ்வரீனாம் யதா புரா. ஈஸ்வரீனாம் யதா புரா. ஸ்திரியோ அப்ருச்சத். அந்தப்புரஸ்திரியோ அப்ருச்சத். மனா இவ வேதிஷத். விமானா இவ வேஷிஷத். குஷலம் ராமாஹ. அபிவஸ்குசலம் ராமாஹ. ஈஸ்வரீனாம் யதா புரா. ஈஸ்வரீனாம் யதா புரா. யோ அப்ருச்சத். விமனா இவ வேதிஷத். விமனா இவ வேதிஷத். குஷலம் ராமாஹ.
அபிவகுஷலம் ராமாக குசலம் ராமாக ஈஸ்வரீணாம் யதா புரா Yes, Sridhar Kesi Mataji Vasing. Hare Krishna Mataji. Andapura striyo apruchat vimana iva vedishat abhivakushalam ramaha sheshwarinam yatapura. அந்தப்புறம் ஸ்திரிய பெண்கள் அப்ருச் அவர் கேட்டார் விமனா மிகுந்த உணர்ச்சி உடையவராக இவ போன்று வேதிஷத் ஓ மன்னர் பிராச்சீன பர்கியே அபி இருந்தாலும் வா உங்களுடைய குசலம் நல் அதிர்ஷ்டம் ராமா ஓ அழகிற் சிறந்த பெண்களே ச ஈஸ்வரீனாம் உங்கள் தலைவியுடன் யதா போன்று புரா முன்பு. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அச்சமயம் மன்னர் புரஞ்சனன் சிறிது உணர்ச்சி வயப்பட்டவராக காணப்பட்டார். அவர் அந்த புறத்தில் உள்ள பெண்களிடம் கேட்டார், அன்பிற்குரிய அழகிய பெண்களே, நீங்களும் உங்கள் தலைவியும் முன்பு போல் மிக்க மகிழ்ச்சியுடன் இருக்கின்றீர்களா அல்லது இல்லையா? பொருளுரை. இச்லோகத்தில் உள்ள வேதிஷத் என்ற வார்த்தை மன்னர் பிராச்சீன வர்கியை குறிப்பிடுகிறது. ஒரு மனிதன் பக்தர்களின் தொடர்பினால் புத்துணர்ச்சி பெற்று கிருஷ்ண உணர்விற்கு விழிப்படையும் பொழுது அவன் நினைத்தல், உணர்தல், விரும்புதல் எனப்படும் மனதின் செயல்களை கலந்தாலோசிக்கிறான். அதன் பிறகே அவன் தனது உலகியல் செயல்களுக்கு திரும்புவதா அல்லது ஆன்மீக உணர்வில் நிலைத்திருப்பதா என்று தீர்மானிக்கிறான். குசலம் என்னும் வார்த்தை மங்களம் என்பதை குறிப்பிடுகிறது. ஒருவன் பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது தனது இல்லத்தை மங்களம் உடையதாக்குகிறான். ஒருவன் விஷ்ணு பக்தியை தவிர பிற செயல்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அல்லது உலகியல் செயல்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவன் எப்போதும் கவலைகள் நிரம்பியவனாக இருக்கிறான். புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு மனிதன் நினைக்கின்ற, உணர்கின்ற, விரும்புகின்ற செயல்களுடைய தனது மனதினை கலந்தாலோசிக்க வேண்டும். அதன் பின்னர் இச்செயல் முறைகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரையே நினைத்து எவ்வாறு அவருக்கு தொண்டு புரிவது என்று உணர்ந்து கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கு விரும்பினான் என்றால் அவன் அன்னை என்று அழைக்கப்படும் தனது புத்தியிடமிருந்து நல் உபதேசங்களை பெற்றிருக்கிறான் என்று புரிந்து கொள்ளப்படும். மன்னர் புத்துணர்ச்சி பெற்றிருந்த போதிலும் கூட அவர் தனது மனைவியை பற்றி வினவினார். இவ்வாறு அவர் எவ்வாறு தனது உறுதியான நல் உணர்விற்கு திரும்பி செல்லக்கூடும் என்று கலந்தாலோசித்தார், நினைத்தார், விரும்பினார். மனம் விஷய போகம் அல்லது புலன் இன்பத்தினால் ஒருவன் மகிழ்ச்சி அடையக்கூடும் என்று ஆலோசனை கூறலாம். ஆயினும் ஒருவர் கிருஷ்ண உணர்வில் முன்னேறினான் என்றால் அவன் பௌதீக செயல்களில் இருந்து இன்பம் தேட மாட்டார். இது பகவத்கீதையிலும் 2.59 விளக்கப்பட்டிருக்கிறது. விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக ரசவர்ஜம் ரம்சா பி அப்ஸ்ய பரம் திருஷ்வா நிவர்த்ததே. உடல் பெற்ற ஆன்மா புலன் இன்பத்திலிருந்து தடை செய்யப்படலாம். ஆயினும் புலன் நுகர்ச்சி பொருட்களின் மீதான சுவை அவனிடம் இருக்கும். இச்சுவையும் உயர்ந்த சுவை ஒன்றை அவன் அனுபவிக்கும் பொழுது மறைந்துவிடும். அவன் உணர்வில் நிலை பெறுகிறான். ஒருவன் பக்தி தொண்டில் சிறந்த ஈடுபாட்டை காணும் வரையில் நுகர்ச்சி பொருட்களின் மீதான பற்றினை நீக்க முடியாது. பரம் திருஷ்வா நிவர்த்ததே. பக்தி தொண்டில் ஒருவன் உண்மையாக ஈடுபடும் பொழுதே அவனால் பௌதீக செயல்களை துறக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியறதா? ஹரே கிருஷ்ணா. இப்ப தெரியுது மாதாஜி. அதை ஆஃப் பண்ணி மாதிரி போட்டேன். அது ஜஸ்ட் 30வது சாப்டர் போயிடுச்சு. அது எப்படி போகுது, அதனாலதான் மறுபடியும்
ஓகே ஃபைன். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददासि वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. Okay, so now reading from Bhagavatam 4வது காண்டம் 26வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகத்துல இருந்து போறோம். ஓகே. ததசூத்ருட பரிஷ்ராந்தோ நிவ்ருந்தோ கிரஹமேஹிவான் கிருத ஸ்நானோ சிசிகாரஹ சம்விவேச கத க்ளமஹ. அது ஒவ்வொரு பேஜுமே நான் வந்து ஷேர் பண்ணி அப்பதான் அது இருக்கும் போல இருக்கு. மொழிபெயர்ப்பு இல்லையா, பொருளுரை மற்றும் மொழிபெயர்ப்பு நம்முடைய ஆச்சாரியார் அவர்களுடைய கருணை. இது நம்ம இங்க வாசிச்சு அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் எல்லாருமே. ஓகே. இதன் பின்னர் பசியினாலும் தாகத்தினாலும் நிறைய வேட்டையாடியாச்சு இல்லையா. அப்படின்னா இந்த மனசு என்ன பண்ணுது, புத்தியையும் தாண்டி அது என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குதோ அதை செய்து முடித்து விடுகிறது. ஓகே. ஸோ அதை செய்து முடித்த பிறகு அதனுடைய வெற்றியினுடைய களைப்பா இல்லை வந்து தோல்வியினுடைய இதுவான்றதெல்லாமே 2 விதமான சூழ்நிலைகள் நாம் எல்லாருமே எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் இல்லையா. நம்ம எதிர்பார்த்தபடி நடந்தா அது வந்து வெற்றி களைப்பு, நம்ம எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்றால் வந்து நமக்கு வந்து சோர்வு. இந்த இடத்துல பிராச்சீன பரித் அதாவது இந்த புரஞ்சனன் வந்து அவனுடைய எதிர்பார்த்தபடி எல்லாமே நிகழ்ந்தது. அவன் எல்லா விலங்குகளையுமே கொன்று குவித்தான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் மனம் போன போக்கில் வந்து அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொண்டான் ஒரு ஜீவராசி அப்படிங்கிறது பொருள். ஓகே. ஸோ இங்கே பிராச்சீன பரித்து அந்த மாதிரி செயல்கள்ல தான் செய்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுமே வந்து இன்டைரக்டா வந்து யாரு, நாரத மகரிஷி வந்து சுட்டி காட்டுகிறார். இதன் பின்னர் பசியினாலும் தாகத்தினாலும் மிகுந்த களைப்புற்ற மன்னர் அவர் அரண்மனைக்கு, எங்க பசி எடுத்தா எங்க போகும், கரெக்டா உணவு எங்க கிடைக்குதோ அங்கதான் போகும் இல்லையா. அந்த மாதிரி அவரும் வந்து வீட்டுக்கு திரும்புகிறார், அதாவது அரண்மனைக்கு திரும்புகிறார். அங்கு நீராடி சிறந்த உணவு வகைகளை உண்டார். பின்னர் அவர் ஓய்வெடுத்து கொண்டு சோர்வு நீங்க பெற்றவரானார். ஸோ அவர் வந்து குளிச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு எனர்ஜியா, உணவு சாப்பிட்ட உடனே நமக்கு அந்த எனர்ஜி வரும் இல்லையா, அந்த ஒரு ஆற்றலை கொண்டு அவர் வந்து இப்போ ரொம்ப புத்துயிர் பெற்றவராக தோன்றுகிறார். இது நம்ம 2 விதமான நிலைகள்ல இருந்து பேசணும். ஒண்ணு வந்து பௌதீக தலம், இன்னொன்னு வந்து ஆன்மீக தலம். ஆன்மீக தலத்தை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். பௌதிக தலத்தை மட்டும் நாம இப்ப பார்ப்போம். ஏன்னா எல்லாமே டைரக்டா வர்றதை வந்து நாம பார்க்கலாம். ஓர் உலகாயுத மனிதன் வாரம் முழுக்க மிகவும் கடுமையாக உழைக்கின்றான். இன்றைய காலகட்டத்துல நீங்க மண்டே டு சாட்டர்டேவோ இல்லை ஃப்ரைடேவோ வந்து நாமளும் வந்து அயராது உழைக்கிறோம். சண்டே ஆனா என்ன பண்றோம், ரிலாக்ஸேஷன் பண்றோம். இல்லை சில சமயத்துல சில பேருக்கு வந்து சாட்டர்டே கூட லீவ் இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, வெளியூருக்கு ஏதோ ஒரு ரிசார்ட்டுக்கு போயிட்டு வந்து தங்கி அங்க வந்து மனச்சோர்வு உடல் சோர்வு எல்லாத்தையுமே வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரணும். புதுமையான இடம், அந்த என்விரான்மெண்ட், இயற்கை, இதை ரசிக்கணும் இல்லையா அப்படின்னு போகக்கூடியவங்க உண்டு. சில பேர் வந்து குடிச்சு இல்லையா அந்த வீக்கெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பப்புக்கு போறது, ஸோ அங்கேயே வந்து குடிச்சு விழுந்து கிடக்கிறது. இது தாமசிக். ஓகே. இப்படி நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், இந்த புலன்களுக்கும் இந்த உடம்புக்கும் எல்லாத்துக்குமே ஒரு புத்துணர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாம் என்ன பண்றோம், ரிலாக்ஸேஷன் போறோம். அந்த மாதிரி இங்க புரஞ்சனன் என்ன பண்றான், விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி விட்டு வந்து வீட்டுக்கு வந்த பிறகு அவனுடைய பசி தாகத்தை எல்லாம் தீர்த்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறான். ஸோ இது இந்த மாதிரி இதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு.
பிறகு வார இறுதியில் தனது வேலைகளிலிருந்து ஓய்வு பெற விரும்பி ஓய்வெடுப்பதற்காக நிறைய இந்த அதாவது பிக் ஷாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க சிட்டில வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவங்க ஊரு கிட்டக்க இருந்தாலோ இல்ல வந்து வீக்கெண்ட்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க கிராமத்திற்கு போயிடுவாங்க. அங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பண்ணியிருப்பாங்க. நிலப்புலன்களை எல்லாம் வந்து பார்த்துக்கிறதுக்காக சில வேலைக்காரர்களை வச்சிருப்பாங்க. அங்க போயிட்டு நிம்மதியா இருந்துட்டு வரலாம். இந்த ஃபோன் எல்லாமே தூக்கி அங்க போட்டு போயிடுவாங்க அவங்க, இல்லையா? ஸோ மீண்டும் வந்து மண்டே ஆனோடனே அந்த ஃபோன் அவங்க கையில இருக்கும். சாட்டர்டே அல்லது ஃப்ரைடே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபோன் அவங்க கிட்ட இருந்து பிசினஸ் கால்ஸே எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் ஷார்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இது இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒன்று தான். பிரபுபாதர் 50 வருஷத்துக்கு முன்னாடி இதை எழுதி வச்சுட்டு போனாருன்னா, இது ஐ திங்க் இது ஆல்ரெடி திஸ் இஸ் இந்த வெரி ஹையர் லெவல்ல நடந்துன்னு இருக்கோம். இப்போ வந்து அப்பர் மிடில் கிளாஸ் லெவல் வரைக்கும் நடக்குது இப்போ, இல்லையா? ரொம்ப ரிச் பர்சன்ல இருந்து அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. இன்னும் என்ன மிடில் கிளாஸ் லோயர் கிளாஸ் மட்டும்தான் இருக்கு எக்கானமில. ஓகே, ஸோ அதாவது வருமானத்தின் அடிப்படையில சொல்றது இது. மேலும் மன்னர் புரஞ்சனனும் தனது அரண்மனைக்கு திரும்பி சென்றார் என்றால் அவர் வேட்டையாடி மிகவும் களைப்படைந்திருந்தார். இவ்வாறு அவரது மனசாட்சி மேலும் அவரை பாவம் செய்து விடாது தடுத்து அவரது வீட்டிற்கு அவரை திரும்ப செய்தது. அப்படின்னா இப்ப செஞ்ச இந்த பாவமே போறோம், எத்தனை விலங்கு கொன்னாச்சு, அதனால வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனம் வந்து எனப் அப்படிங்கிறத வந்து சொல்ற வரைக்குமே அவர் வந்து செய்து முடிச்சார். ஒவ்வொன்றுமே அவர் செய்தது எல்லாமே பாவ செயல்கள் தான். இன்னும் பாவத்தை செய்யாம வந்து இந்த மனசு வந்து தடுத்து விட்டதாக இங்க வந்து நம்ம பிரபுபாதருடைய பெருந்தன்மையை தான் நம்ம சொல்லணும், இல்லையா? ஸோ ஹவு ஆக்சுவலி ஒரு ஆச்சாரியா வந்து விஷுவலைஸ் பண்றாங்க, இல்லையா? ஒரு சூழ்நிலையை வந்து நாம வந்து நல்ல விதத்திலே, அதாவது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையிலுமே நாம நல்ல ஒரு இதையுமே நம்மளால வெளிப்படுத்த முடியும். அதுல இருக்கக்கூடிய குட் குவாலிட்டியை வெளிப்படுத்த முடியும்ன்றது வந்து இந்த ஒரு சென்டென்ஸ் வச்சு நம்ம கரெக்டா சொல்லலாம். அதாவது மனசே நீ போரும்பா, இனிமே செய்யாத இந்த பாவத்தை அப்படின்னு மனசு சொல்லுமா? கண்டிப்பா பாவம் என்று மனசு போரும்னு சொல்லும். ஆனா பாவத்தை செய்யாதுன்னு கண்டிப்பா நினைக்காது, இல்லையா? ஒரு விலங்கை கொல்லக்கூடியவனா இருக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு பாவம் புண்ணியமே தெரியாது. சோ கொடூரமான மனசு அது. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த மனசு எப்படி வந்து நீ இனிமே பாவம் செய்யாதுன்னு சொல்லும்? கண்டிப்பா கிடையாது. ஆனா இங்க ஆச்சாரியாவுடைய இந்த ஹையர் குவாலிட்டியை வந்து நாம் இங்க பார்க்கணும், இல்லையா? நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் எழுதியிருக்கார், இல்லையா? நம்ம படிக்கிறோம். ஸோ இந்த வர்ணாசிரமத்துல வந்து நம்ம வாசிக்கிறோம், இல்லையா? அங்க பிராமண, சத்திரிய, வைஷ்யன், சூத்ர பிறப்பினால் நாம் எல்லாருமே வந்து இந்த உலகமே ஆவித்யைக்கானது. இங்கே நாம எல்லாமே மேன்மேட் திங்ஸ் தான் இங்க வந்த பிறகு, இல்லையா? இது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த சைக்கிள் வந்து நடந்துட்டே இருக்கும் நமக்கு வாழ்க்கையில வந்து. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒண்ணு இருக்கும், இன்னொரு 100 ஆண்டுகள் கழித்து இதே குவாலிட்டி இருக்குமான்னா கண்டிப்பா இருக்காது. இந்த குவாலிட்டியை விட இன்னும் டவுன் கிரேடா தான் இருக்கும். ஓகே, நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கீழே தான் போயிட்டு இருக்குமே ஒழிய நம்ம யாரும் உயர்வான எண்ண ஓட்டங்கள், ஆக்சுவலி எண்ண ஓட்டங்கள் தான் மூல காரணமே. ஓகே, எண்ண ஓட்டங்கள் தான் ஒரு மனிதனுடைய குட் குவாலிட்டி அண்ட் பேட் குவாலிட்டியை வந்து பிரதிபலிக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க நம்ம ஆச்சாரியாவுடைய அவருடைய அழகான மனசை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். புரஞ்சனன் அவ்வளவு மோசமானவனா இருந்தாலும், இல்லையா, அவனுடைய மனசு வந்து இனிமே நீ வந்து பாவத்தை செய்து விடாது தடுத்து விட்டது மனசுன்னு சொல்றார். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சீயிங் அந்த மனசுனையுமே வந்து ஒரு ஹையர், மனது என்பது ஒரு பண்பு, இல்லையா? அந்த பண்பையுமே அவர் வந்து கௌரவிச்சிட்டார். அவர் வந்து அதையுமே இழிவுபடுத்தல. அப்படின்னா ஒரு மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கூட நாம வந்து இழிவாக நினைக்க கூடாது அப்படிங்கிற அந்த குவாலிட்டியை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்ம வாழ்க்கையில கடைபிடித்தோம்னாக்கா, இன்னைக்கு ரொம்ப அழகான டாபிக் பிரேமா மாதாஜி அங்க பேசுனது. சில பேர் வந்து எதையுமே பேசாம இருப்பாங்க. என்னதான் அவங்கள வந்து அடுத்தவங்க வந்து துப்பிக்கிட்டே இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த துப்புதலை வந்து அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. அது அவங்களுடைய இயலாமை கிடையாது, இல்லையா? ரொம்ப அழகா சொன்னாங்க. உண்மையிலே அது கரெக்ட். அவங்களுடைய இயலாமை கிடையாது. அடுத்தவங்களை அவங்க வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மன்னிக்கக்கூடிய ஒரு மனசு, இல்லையா? அடுத்து வந்து அவங்க அவங்க எல்லாருமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து தான் வந்து அந்த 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 ஒரு கருத்துக்கு வந்து அவங்க வந்து ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க செய்த பாவத்தோடையுமே இந்த பாவம் வந்து கண்டிப்பா வந்து கலக்கும். இப்ப வந்து நான் வந்து இப்ப பிரேமா மாதாஜி வந்து நிறைய திட்டிட்டே இருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னாக்கா, பிரேமா மாதாஜி வந்து ஒண்ணு டீச்சர்ன்னு நினைச்சிட்டு என்னை வந்து விட்டுறலாம், இல்லையா? ரெண்டாவது வந்து இவங்களுக்கு புத்தியே இல்லை
அதனால அவங்க எதையாவது பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிலையில நிலைச்சு விட்டுறலாம். இன்னொன்னு வந்து இந்த இடத்துக்கே எடுத்துட்டு வராம கூட இக்னோர் பண்ணிட்டு போகலாம் இல்லையா? 3 விதமான செயல்பாடுகள். எக்ஸாம்பிள் இது எண்ணிலடங்காத எண்ண ஓட்டங்கள் எடுத்துக்க முடியும். ஒருத்தர் வந்து ஒருத்தரை திட்டுறாங்கனாக்கா, அதை வந்து நாம எடுத்துக்கக்கூடிய விதம் வந்து வெவ்வேறு கோணத்துல இருந்து நாம யோசிக்க வேண்டியிருக்கும். சூழ்நிலை, காரணங்கள், அமைப்பு இல்லையா? அது எல்லாமே நம்ம எடுத்துக்கும் பொழுது இதனால என்ன பாதிப்பு வரும், நாம பண்ணக்கூடிய ரியாக்ஷன்னால என்ன வரும், இப்படி எல்லாமே வந்து நாம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஆனா இந்த யோசனை எல்லாம் யாருக்கு வரும்னாக்கா, கிருஷ்ண உணர்வுல போகிறவங்களுக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வரும். மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி. இப்போ இதெல்லாம் சொன்னீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா வந்து இப்போ ஒருத்தங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள திருத்தலைன்னா அவங்க மேலும் மேலும் தப்பு பண்ணி அவங்க இன்னும் மோசமா தானே போவாங்க. அப்ப பிரேமா மாதாஜி என்ன செஞ்சிருக்கணும்னா, உங்ககிட்ட பொறுமையா சொல்லியிருக்கணும். ஆமா, இதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். நீ சும்மா இப்படி பேசி நீ தப்பான வழிக்கு போகாத, நீ ராங்குக்கு போகாத, இது உனக்கு பாவச் செயலுன்னு பிரேமா மாதாஜி உங்களுக்கு சொல்லியிருக்கணும். கரெக்ட். ஆனா அந்த அத விளக்கக்கூடிய பிரேமா மாதாஜி எனக்கு நான் அவங்க சொன்னா கேட்கக்கூடிய நிலைமையில இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் வந்து புரிஞ்சிக்காம தான் அவங்க என்னுடைய இதை வந்து வீக்னஸை வந்து எப்பவுமே தப்பு பண்றவங்களுக்கு வந்து அவங்க தப்பு என்னன்றது கண்டிப்பா தெரியும் அதாவது அடர்ந்த அஜ்ஞானத்தில் விழுந்தவர்களை தவிர மிச்சம் பேருக்கு எல்லாமே வந்து ரஜோகுணத்துல இருந்தாலும் தெரியும், சத்துவகுணத்துல இருந்தாலும் தெரியும். அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தனக்கே அவங்க வந்து தவறை அழிச்சுக்குவாங்க இல்லையா? இப்ப பிரேம மாதாஜி என்னை பொறுமையா கூப்பிட்டு, மாதாஜி நீங்க இது பண்ணதுனாலதான் அப்படிங்கறது வந்து விளக்குனாங்கன்னா, அதை கேட்கிற அளவுக்கு நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க. எனக்கே ஒரு காரணம் இருக்கு. ஓகே, ஐ ஒன்லி ஹேவ் மை ஓன் வே ஆஃப் திங்கிங் இல்லையா? அவங்க சொல்ற கோணத்துல நான் யோசிக்கவே இல்லை. மாதாஜி சொல்லி சொல்லி பார்த்துட்டு விட்டுருவோம் மாதாஜி. அப்புறம் ஓகே, அதாவது அவங்க எனக்கு சொல்றாங்க, அறிவுரை சொல்றாங்க, நான் அந்த கோணத்தை ஏத்துக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சொல்லக்கூடிய ஆங்கிள் வந்து பொதுவா, அதாவது எப்பவுமே அடுத்தவங்களுடைய ஷூஸ்ல போய் நின்னுதான் நாம அந்த ஷூ எனக்கு ஃபிட் ஆகுதான்னு பார்க்கணுமே தவிர, இந்த ஷூவை நீ போட்டுக்கோ இது கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? அடுத்தவர்களுடைய நிலையில் நின்று நாம யோசிக்கும் பொழுதுதான் என்னுடைய பாதிப்பு என்னன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இப்ப நான் அப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது. ஓகே, நான் வந்து அப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது. ஆனா பிரேமா மாதாஜிக்கு வந்து எல்லாருடைய நிலையிலிருந்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்ல அவங்களுக்கு தெரிஞ்ச இதுல வந்து பொதுவான ஒரு இதுல இருந்து அவங்க யோசிப்பாங்க. ஓகே, அவங்களுக்கு மன்னிக்கக்கூடிய மனசு கூட இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு இல்லாமலேயும் போகலாம் இல்லையா? இப்படி எல்லா சூழ்நிலைகளுமே இருக்கு. வாய்ப்புகள் என்பது எல்லா ஆங்கிள்லயும் எடுத்துக்கணும், ஒரே ஆங்கிள் மட்டும் எடுத்துக்க கூடாது இல்லையா? அவங்க ஃபர்கிவல் பர்சனா இருக்கலாம், இல்ல வந்து அவங்க அதை ஃபர்கிவே பண்ண முடியாது, மனசுக்குள்ள வச்சுட்டே இருப்பாங்க, அப்படிப்பட்ட நிலை கூட இருக்கும் இல்லையா? ஒன்னு ஃபர்கிவ் பண்ணாதான் அந்த மனசுல இருந்து அவங்களுடைய தவறான இதை வந்து நம்மளால வெளியே எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில போட முடியும். எப்ப நமக்கு மன்னிக்கக்கூடிய மனசு இல்லையோ அவங்களுடைய அந்த இம்பாக்ட் வந்து நம்ம மனதில வந்து இருந்துட்டே இருக்கும். இது அழகா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான டிஸ்கஷன் அங்க இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தருடைய தவறான நிலையை நம்ம வந்து புரிஞ்சின்றாலும் அதை வந்து நாம வந்து மன்னிக்கக்கூடிய மனசை எடுத்துட்டு வரணும். அதுதான் வந்து ஒரு வைஷ்ணவா குவாலிட்டிஸ். அதுக்காக வந்து அந்த மன்னிக்கக்கூடிய மனசுல இருப்ப பிரேமா மாதாஜி என்ன மன்னிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து பொழைக்க தெரியாதவங்க, புத்தி கெட்டவங்கன்னு நினைக்க முடியுமா? இல்லையா? அப்படின்னா மாதாஜி இதுல வந்து செல்ஃபா இல்லாம மித்தவங்களும் அதனால பாதிக்கப்படுறாங்க. இப்போ பிரேமா மாதாஜி மாத்திரம் நீங்க திட்டல. இப்போ இதே இது இன்னொரு இடத்துக்கு நீங்க எடுத்துட்டு போவீங்க இல்லைங்களா? அப்ப அவங்களையும் திட்டுவீங்க இல்லையா? அப்ப அவங்களும் பாதிக்கப்படுவாங்க இல்லையா? அப்போ இவங்க செய்யலாம்ல. என்னுடைய தவறு நான் என்னைக்குமே புரிஞ்சுட்டதே கிடையாதுன்னு அர்த்தம் இல்லையா? ஐ ஹாவ் மை ஓன் ஜஸ்டிபிகேஷன். எனக்கே வந்து நான் இது பொதுவா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இதுதான் மாதாஜி. இப்போ நீங்களே கூட வந்து நான் சொன்னதுதான் ரைட் அப்படின்னு நீங்க வந்து ஒரு நிலையில உட்கார்ந்து இருந்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து நான் வந்து ஏதாவது சொல்லி முடியுமா? மாதாஜி நீங்க சொல்றதுக்கு 100% கரெக்ட் மாதாஜி. அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி நீங்க சொல்றது. இன்னொருத்தங்க பாதிக்கப்படக்கூடாதுன்னு பிரேமா மாதாஜி அது அவங்க வந்து உங்களை மன்னிக்கலாம், சரி நம்ம போனா போதுன்னு எல்லாம் விடலாம். நீங்க இப்படி செஞ்சா இன்னொருத்தவங்களும் பாதிக்கப்படுவாங்க. பொதுநலத்தோட அவங்க செயல்படலாம் இல்லைங்களா மாதாஜி? பொதுநலத்தோட செயல்பட்டா அப்ப என்ன ஆகுதுனாக்கா, அவங்களே அவங்களுக்கு வந்து எனிமி ஆயிடுவாங்க இல்லையா? சோ இப்போ பிரேமா மாதாஜி எனக்கு சொன்னாங்கன்னா, எனக்கு பிரேமா மாதாஜி கண்டாலே எனக்கு பிடிக்காது.
எது வரைக்கும்னா நான் செய்த தவறை நான் உணராத வரைக்குமே. ஒருவேளை எனக்கு அந்த உணரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாக்கா ஐ வில் கோ அண்ட் தேங்க் ஹர் ஃபார் கைடிங், இல்லையா? ஸோ இந்த 2 விதமான நிலைகள் நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல. நிறைய சினாரியோஸ் இதெல்லாம் நம்ம வந்து உட்காந்து படிச்சோம். அதாவது நம்ம அனலைஸ் பண்ணும்பொழுது எப்பயாவது இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் டாக் நம்ம கண்டிப்பா பண்ணணும். இங்க வந்து ஸ்லோகத்துல வந்ததுனால அதை நான் அப்படி அதை வந்து நான் இழுத்து வச்சு இங்க சொல்றேன் நானு. இங்க வந்து நம்ம ஆச்சாரியாவுடைய ஹையர் குவாலிட்டிஸ் தான் நம்ம பார்க்கணும். வர்ணாசிரமத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களை நீங்க படிக்கும் பொழுது பிராமண, சத்திரிய, வைஷ்யா அண்ட் சூத்ரா அவர் கிளியரா சொல்லிடுவார், பிறப்பினால் கிடையாது, வெறுமனே செயல்படும் தன்மையில தான் நாம இந்த கேட்டகரி, இல்லையா? இந்த ஜாப் ப்ரொஃபைல், இல்லையா? ஒருத்தவங்க வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து இதெல்லாமே வர்ணாசிரமத்துல இருந்து. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நமக்கு வந்து அப்படிப்பட்ட வாய்ப்பு எதுவுமே கிடையாது, இல்லையா? நம்ம அந்த அந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே நமக்கு இல்லை. வி ஆர் ஒன்லி, ஏதாவது இது நம்முடைய தவறே கிடையாது. இட் ஹஸ் பீன் அன் அ டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ். ஸோ நிறைய உண்மைகள் என்பது நமக்கு வந்து விளக்காமலே அதை அப்படியே தொன்று எடுத்துட்டு வந்துட்டோம் நாம, இல்லையா? இனிமே போகும்பொழுது இப்ப இருக்கிறத விட இன்னும் வந்து கீழான ஒரு நிலைக்கு தான் நாம செல்ல போகின்றோம். ஏன்னா எடுத்துரைக்கிறத வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு நமக்கு நம்ம அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கிறது கிடையாது, பொறுமை கிடையாது, முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அது நமக்கு நன்னிலை என்பதையும் அறியறதுக்கான அந்த வாய்ப்பையும் நாம வந்து ஏற்படுத்திக்கிறதும் கிடையாது, இல்லையா? இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பிரபஞ்சம். ஆனா நம்ம ஆச்சாரியா ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, இல்லையா? மனசு வந்து சொல்லுது, அவரை பாவம் செய்யாது தடுத்து மனதுக்கு எந்த அளவுக்கு அவர் வேல்யூ கொடுத்திருக்காரு, இல்லையா? அதே மனசுதான் அவனை வந்து போய் கொல்ல சொல்லுச்சு. பிராச்சீன, அதாவது யாரு, புரஞ்சனனுடைய மனசு வந்து கடினமானது. ஆனாலும் அந்த கடினமான மனசை வந்து அவர் தாழ்த்தவில்லை. He has given the quality, இல்லையா? அதாவது இதுதான் உயர்வான ஒரு இது நம்ம சொல்லணும். அதாவது குவாலிட்டி ஆஃப் ஆச்சாரியா நம்ம பார்க்கும்பொழுது நம்ம எதையுமே அவருடைய நிலைய ஹையர் லெவல் அப்படிங்கறத வந்து நாம we need to see the quality. நம்முடைய ஆச்சாரியாவுடைய நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதை நம்ம அந்த ஆங்கிள் எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து இவந்தோ அந்த மனசு வந்து இந்த செயலை தூண்டி செயல்பட்டது, அவன் அதுல அயர்வடைந்துதான் அவன் இங்க வந்திருக்கான் போறோம்னுட்டு. ஆனா உண்மையிலேயே அந்த மனசு வந்து போறோம்னு சொன்னதுக்கு வந்து இனிமே அவன் பாவம் செய்யாதன்னு கிடையாது. திட் இஸ் அ குவாலிட்டி. த ஹிடன் திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து படிச்சு புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். நிறைய கருத்துக்கள் இதுல வந்து நம்ம டிபேட் பண்ணணும்னு நிறைய நேரம் உட்காந்து டிபேட் பண்ணலாம். ஆனா இதுல நிறைய கருத்துக்கள். அவர் வீட்டுக்கு திரும்பின பிறகு பகவத்கீதையில் லோகாயுதவாதிகள் துஷ்கிருதினா, இல்லையா, மூடா, இல்லையா, நராதாமா, மையா ஹர்பிதக, அடுத்து வந்து ஆசுரம், இல்லையா? படிச்சிருக்குமா? 4 விதமான துஷ்கிருத்தினோஸ் படிச்சோமா? மூடா, நராதாமா, அடுத்து வந்து மையா ஹர்பிதக, இல்லையா? மாயையிலே இருக்கக்கூடிய அந்த தன்மை. ஸோ இப்போ பிரேம மாதாஜி என்னை திட்டும்பொழுது நான் எந்த இதுல இருந்திருப்பேன்? மாயையில இருக்கேன்னு அர்த்தம். அவங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமையில இல்லைன்னாக்கா அந்த பக்குவத்தை நான் அடையவில்லை என்றால் நான் மாயையில் இருக்கின்றேன். அதனால நான் என்ன பண்றேன்? கண்டினியூஸா வந்து தவறுகளை இழைத்து பாவ செயல்களை தான் நான் செய்யறேன்னு அர்த்தம், இல்லையா? அது எல்லாமே மூடத்தனத்தினால் வருவதுதான். ஸோ இதனுடைய எக்ஸ்ட்ரீம் தான் நாம அசுரத்தன்மையை வந்து காட்டுறது. ஓகே. மேலும் இந்த பாவ செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பவர்களை குறிப்பிடுவதாகும். ஒரு மனிதன் புத்தி தெளிவுற்று, அதாவது நல்ல இன்டெலிஜென்ஸ், தான் எவ்வாறு பாவ செயல்களில் ஈடுபட்டிருந்தோம் என்று உணரும் பொழுது அவன் தனது மனசாட்சியிடம் திரும்பி செல்கின்றான். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம வந்து எங்கேயுமே படிக்கவே முடியாது. We have to highlight it. நம்ம எங்க போறோம்? மனசுக்குள்ளே நம்ம வந்து பேசுறோமா இல்லையா? நான் என்ன செஞ்சேன், இல்லையா? நான் எதற்கு இப்படி கஷ்டப்பட்டு இருக்கேன், நான் என்ன தவறு இழைச்சேன், அப்புறம் இந்த ஒரு செயல்ல போய் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நமக்கு யார் மூலியமாவோ ஒரு சாஃப்டா நமக்கு வந்து சொல்லும் பொழுது நீ இதை பண்ணலப்பா, அவர் என்ன பண்ணாரு, அதன் பிறகு அந்த அனுபவித்த நபர் நம்ம கிட்ட வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அவருடைய ஃப்ரெண்டோ நமக்கு ஃப்ரெண்டா கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து சொல்லுவார், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாருப்பா, அது பாவம், உனக்கு நீ ஃப்ரெண்டா இருந்ததுனால உனக்கு அது சொல்லவே இல்லப்பா, நீயும் வருத்தப்படுவேன்ட்டு. அப்போ நாம என்ன நினைப்போம்? ஐயோ, நம்ம தெரியாம இப்படி எல்லாம் தவறு பண்ணிட்டோமே, அவருக்கு அவ்வளவு கஷ்டத்தை உண்டு பண்ணோமே, நம்ம மனசாட்சியிடம் நம்ம இவ்வளவு தவறு பண்ணிட்டோமே நம்ம நினைக்கிறோமா இல்லையா? இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த உணர்வு கண்டிப்பா வரும். இது ஒரு சுச்சுவேஷன். இது மாதிரி நம்ம பல சுச்சுவேஷன், பல ரிலேஷன்ஷிப்ல நாம கண்டிப்பா பார்ப்போம். தாய் மகள், இல்லையா, அதாவது கணவன் மனைவி, அம்மா அப்பா, குழந்தைங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்,
இல்லைன்னா பிற உறவினர்கள், இல்லைன்னா நண்பர்கள், இல்லையா? இப்படி நாம அந்த ரிலேஷன்ஷிப்பை நாம எடுத்துட்டு போறோம். அந்த மாதிரி நம்ம ஒரு மனிதனின் புத்தி தெளிவுற்றுத்தான் அவன் தெளிவடையும் பொழுது, இல்லையா? அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து தான் எவ்வாறு பாவச் செயல்களில் ஈடுபட்டிருந்தோம் என்று உணரும் பொழுது, எக்ஸாம்பிள் நம்ம அஜாமிலனை எடுத்துக்கலாம், இல்லையா? அவனுக்கு செகண்ட் சான்ஸ் வந்தப்ப என்ன ஆச்சு? அவன் வந்து உணர ஆரம்பிக்கிறான். அவன் ரொம்பவுமே ஃபீல் பண்றான். ஏன் துருவ மகாராஜ் பாருங்க, அவர் தவறு செய்யல. ஆனா அவர் எதை எதிர்பார்த்து போனார்? அவருக்கு ஒரு பிரம்மரை காட்டிலுமே வந்து ஒரு ஹையர் சிச்சுவேஷன், அந்த இது வேணும், அந்த பொசிஷன் வேணும்னு போட்டார். பிரம்ம லோகம் தான் இருக்கிற லோகத்திலே வந்து மேன்மையான உலகம். அதை காட்டிலும் இன்னும் மேன்மையான உலகம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செல்கின்றார், இல்லையா? சோ அப்படி செல்லும் பொழுது அங்கே பகவானிடத்தில் வந்து பக்தி கொண்டு அந்த பக்தியில அவர் வந்து என்னாரார்? he feeling is rejoicing, இல்லையா? அந்த மேன்மையான பக்தியில தன்னை திளைத்து கொண்ட பொழுது இந்த பௌதிக ஆஸ்திகள் எல்லாமே நாம கேட்டுண்டு வந்தோமே, பொசிஷனை கேட்டுட்டு வந்தோமேன்னு அது எதற்கு ஒப்பிடுகிறார்? உடைந்த கண்ணாடி துகள்களுக்கு ஒப்பிடுகிறார், இல்லையா? ரத்தினம், அதாவது விலை மதிப்பற்ற ரத்தினம் போன்ற இந்த பக்தி எனக்கு கிடைச்ச பிறகு, இறைவனோடு சம்பந்தம் எனக்கு ஏற்படுத்த பிறகு, அதனால் அவர் பேர ஆனந்தத்தை அனுபவிக்கிறத கண்டு அல்பமா நான் இந்த பௌதிக அரசாங்கத்தையும் அந்த இது நிலையுமே நான் எதிர்பார்த்து வந்தேன், பிரம்மரை காட்டிலுமே. அதற்கு அவர் எதற்கு ஒப்பிடுகிறார்? உடைந்த கண்ணாடி துகள்களுக்கு ஒப்பிடுகிறார். இது நம்ம படிச்சோம். ஓகே, சோ அது இதுவே அங்கு அரண்மனை என்னும் குறியீடாக உள்ளது. பொதுவாக ஓர் லோகாயுதவாதி ஜட குணங்களான ரஜோ மற்றும் தமோ குணத்தினால் பீடிக்கப்படுகிறார். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம இந்த பௌதிகத்தின் மீது நமக்கு எவ்வளவு பற்றுதல் இருக்கோ அவ்வளவுமே வந்து நம்ம வந்து உலகாயுத தன்மையில தான் இருக்கோம், பௌதிக தன்மையில தான் இருக்கும், ரஜோ மற்றும் தமசிக் குணத்துல தான் நாம இயங்கின்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் அவன் எப்பொழுதும் இதனை உணர்கிறானோ அப்போது அவன் ஓய்வு பெற விரும்புகிறான். வேத நாகரிகத்தில் இவ்வோய்வு பெறுவது சாதகமாக பரிந்துரைக்கப்படுகிறது. வாழ்க்கையின் இப்பகுதியே வானப்பிரஸ்தம் என்று அழைக்கப்படுகிறது, இல்லையா? வர்ணம் மற்றும் ஆசிரமம், இல்ல ரெண்டுமே நம்ம பரிபாலிக்கணும். வர்ணங்கள் நம்முடைய செயலுக்கு ஏற்றவாறு வர்ணம், இல்லையா? அதே வந்து ஆசிரமம் என்பது நாம் எந்த வயதில் இருந்து கொண்டு எதை பரிபாலிக்கணும். 25 வயது வரை பிரம்மச்சரியம், 25 50 வந்து கிரகஸ்தன், இல்லையா? அடுத்து வந்து 50 75 வரைக்குமே வானப்பிரஸ்தன், அடுத்து 75க்கு மேல சந்நியாச வாழ்க்கை. இது வந்து நம்ம சத்திய யுகத்துல செய்த மாதிரி நம்ம கலியுகத்துல செய்ய முடியாது. இந்த யுகத்திற்கு இந்த காலம் சூழலுக்கு ஏற்றவாறு அதை நாம வந்து இப்ப வானப்பிரஸ்த நிலையில, இப்ப நான் வானப்பிரஸ்த நிலையில தான் இருக்கேன். சோ அந்த செலிபசி இதெல்லாமே வந்து கண்டிப்பா கடைபிடிக்கணும். வெதர் யூ டேக்கன் இனிஷியேஷன் ஆர் நாட், அது செகண்டரி. ஓகே, நம்ம தீட்சை பெற்றிருக்கிறோமா பெற்றில்லையான்னு தெரியல. உலகாயுத விஷயங்கள்ல இருந்து நாம என்ன பண்ணணும்? வந்து விடணும். ஸோ இன்னைக்குமே நம்ம மருமக வந்த பிறகு நாம வந்து அதாவது குடும்ப பொறுப்பை எடுத்து வச்சுக்கிட்டு நாம அதை ஹோல்டு பண்ணிட்டு வச்சுக்க கூடாது. வந்த பிறகு அவங்க கையில கொடுத்து நீங்க எடுத்து நடத்துங்கன்னு கொடுத்துடணும். ஸோ அந்த ஒரு நிலைக்கு நாம பொறுப்புகளை டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அழகா சொல்லி கொடுத்து அவங்கள வந்து செயல்படுத்த வைக்கணும். ஒரு 1 year நம்ம வந்து அவங்களுக்கு இதெல்லாமே இப்படி இதெல்லாம் இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து செய்து கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஐடியா வேணும்னா நம்ம கிட்ட கேட்கலாம். அது இல்லைன்னா அவங்க அந்த வீட்டை மேனேஜ் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த பொறுப்பை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். இல்லைன்னா அந்த பொறுப்போட சேர்த்து நாம வந்து இன்னும் ஆரோக்கியமற்ற நிலையை தான் நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆஃப்டர் 50 years, இல்லையா? ஈவன் அரசர்கள் எல்லாம் அப்படிதான் செய்தாங்க, இல்லையா? பிள்ளைகளுக்கு வந்து மணிமுகத்தை சூட்டி விட்டு அவங்க வந்து காட்டை நோக்கி சென்று விடுவார்கள். துறவர வாழ்க்கை இல்லை வந்து இது வீடு பேறு பெறுவதற்கான செயல் இதுல எல்லாம் ஈடுபடுறதுக்கு செய்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். இன்னும் நாம இந்த எது வரைக்கும் நாம இந்த குடும்ப பற்றுதல்ல வந்து உழன்னு இருக்கோமோ அது வரைக்குமே வந்து இந்த அட்டாச்மெண்ட் என்பது கண்டிப்பா இருக்கும், பௌதிக அட்டாச்மெண்ட், இல்லையா? அதை வந்து நாம குறைச்சிக்கணும். அட்லீஸ்ட் 90% கீழேனா நம்ம கொண்டு வரணும். ஐடியலா சொல்லணும்னாக்கா 100% ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆனா அதுக்கான மனசு நமக்கு இருக்கணும், இல்லையா? ஓய்வு பெறுவது என்பது தனது பாவச் செயல்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை பெற விரும்பும் லோகாயுதவாதிக்கு இன்றியமையாது, இல்லையா? மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இது ரொம்ப கஷ்டம். ஆனா அதே வந்து ஆன்மீக தளத்துல இது வந்து அதுதான் மெயின் கிரைட்டீரியா. ஓகே, மன்னர் புரஞ்சனன் அரண்மனை திரும்பி நீராடி பசியாறி கொண்டது ஒரு லோகாயுதவாதி தனது பாவச் செயல்கள் இருந்து ஓய்வு பெற்று ஒரு ஆன்மீக குருவினை ஏற்று. இது வந்து இன்னொரு அழகான டைரக்ஷன். ஆனா
இதை வந்து புரஞ்சனன் ஃபாலோ பண்ணல. அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒருத்தர் வந்து அவருடைய அரண்மனை இதெல்லாமே பரிபாலித்த பிறகு இல்லையா, அசம்பிளி எல்லாமே நடத்தின பிறகு அவர் ஓய்வு எடுக்கிறாருன்னா சந்தியா காலத்துல எப்படி நம்ம அம்பரீஷ் மகாராஜ் வந்து எவ்வாறு நவவித பக்தியில வந்து ஈடுபட்டாரோ அவ்வாறு வந்து ஒருத்தர் வந்து ரோல் மாடலா இருக்கணும். ஒரு ஆன்மீக குருவினை ஏற்றுக்கொள்வதன் மூலம் தூய்மை அடைந்து அவரிடம் இருந்து வாழ்வின் உண்மையான மதிப்புகளை கேட்டறிதல் வேண்டும். சோ குருவிடத்துல வந்து தன்னுடைய இதை வந்து சமர்ப்பணம் பண்ணி அவரிடத்துல வந்து உபதேசங்களை கேட்கணும் இல்லையா? இப்ப பிரசங்கங்களை கேட்கணும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வி ஷுட் லிசன் இல்லையா? சிரவணம் என்பது பண்ணணும். இதனை ஒருவன் செய்தான் என்றால் நீராடிய பிறகு அவன் புத்துணர்ச்சி பெறுவது போல அவனது புத்துணர்ச்சி பெறுவான். எஸ், நம்ம குளிச்சு முடிச்சு கோயிலுக்கு போறோம்னா இன்னும் நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும் இல்லையா? அதே வந்து நம்ம அப்படியே ரீஃப்ரெஷ்மெண்ட் இல்லாம சாயங்காலத்துல நம்ம கோயிலுக்கு காலையில குளிச்சோம் அப்படின்னு நம்ம போகும்பொழுது அதே டல்னஸ் வந்து இருக்கும். குளிச்சாலே நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், அந்த குளித்ததோட நம்ம இன்னும் வந்து அங்க போகும்போது இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து we are getting a healing actually. நமக்கு இன்னும் அந்த பக்தி தொண்டு பண்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய கிடைக்கிறது. எவ்ரிடே we have to go to temple, that is a mandatory. ஆனா சில சமயங்கள்ல நாம போக முடியறது இல்ல. அது அந்த ஒரு ப்ராப்ளத்துல நாம சிக்கிக்கிறோம் இல்லையா? குடும்ப பொறுப்புகளால நாம வந்து சுமத்தப்பட்டு சில சமயங்கள்ல கோயில்களுக்கு போக முடியாம இருக்கும். ஆனா அன்றாடம் கோயிலுக்கு செல்வது என்பது உசிதமான செயல். இறைவனை தரிசனம் பெறுவது என்பது உசிதமான செயல். அதுதான் ஒருத்தருக்கு வந்து பக்தி பாதையை வந்து ஸ்ட்ராங்கா எடுத்து செல்வதற்கான வாய்ப்பை வந்து கொடுக்கும். இதனை ஒருவன் செய்தான் என்றால் இல்லையா, தகுதியுள்ள ஆன்மீக குருவிடன் ஒருவன் தீட்சை பெற்ற பிறகு ஒருவன் தவறான, அதாவது இந்த 4 இதையுமே வந்து தவிர்க்கணும் இல்லையா? ரெகுலேஷன்ஸை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். தகாத செயல்கள் வந்து நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. விட்டொழித்தல் வேண்டும். இஸ்லோகத்தில் உள்ள உசிதாகார அப்படின்னா உசித அப்படின்னா உசிதமானது, உயர்வானது, நல்லது அப்படின்னு அர்த்தம். உசிதமானவற்றையே ஒருவன் உண்ண வேண்டும் இல்லையா? பன்றிகளை போல் அதாவது மலம் தின்னக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிடைச்சது எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. ஓகே, என்ன கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. பிரசாதமா இருக்கக்கூடியதை வந்து நாம எவ்வளவு எடுத்துக்கணுமோ அவ்வளவு பிரசாதம் கூட நம்ம வந்து நிறைய சாப்பிடக்கூடாது. ஃபுட் இஸ் அ மெடிசன், உணவே மருந்து ஆயுர்வேதத்துல. ஆனா அதையே நம்ம அதிகமா சாப்பிடும்போது அதுவே நமக்கு பாய்சன் இல்லையா? அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷம் தான். ஸோ எதையுமே எந்த அளவுக்கு சாப்பிடமோ அந்த அளவுக்கு தான். அந்த அதாவது பிராயணக அல்பாயுஸ் அது வேற இல்லை, இது வரும் என்னது பிரஜல்பா, இது இந்த ஸ்லோகம் இதுல வருது, நம்ம பார்க்கலாம். மனிதர்களுக்கான 6 விதமான செயல்கள் வந்து நம்மள வந்து நியம பிளஸ் ஆக்ரஹா இந்த 2 இதுமே நம்ம அங்க படிச்சிருக்கோம் இல்லையா? சாத்வீக ஆகாரம், அதாவது சத்வ குணமுடைய உணவு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருவன் ரஜோ மற்றும் தாமசிக் குணமுடைய உணவுகளை ஒருபோதும் உண்ணக்கூடாது. அவங்க அதுல இருந்து அந்த உணவுகளை அவங்க எவ்வளவு தூரம் எடுத்துக்கிட்டே இருக்காங்களோ அவ்வளவு தூரம் அவங்க கிட்ட சாத்வீகம் வந்து சேராது. அதுக்காக தான் இந்த பூண்டு வெங்காயத்தை எல்லாத்தையுமே விடணும்னு சொல்றேன். தட் இஸ் த ரீசன் இல்லையா? அது தாமசிக் உணவு. அந்த பூண்டு அந்த பஞ்சன் ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ருசியா இருக்கும். இப்போ ஒரு பூண்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாம் சாப்பிட்டவங்க தான் இல்லையா? இப்போ அதாவது நம்ம பொரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு பூண்டையும் போட்டு தட்டி போடுவாங்க இல்லையா? அது வந்து ரொம்ப நறுமணமா, இட்ஸ் அ கேஸ் கிளியரிங் திங், எல்லாமே கரெக்ட் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா தட் இஸ் அ தாமசிக் குவாலிட்டி. அந்த தாமச உணவுகளை வந்து நாம உண்ணும் பொழுது நம்ம கிட்ட என்ன ஆகும்னாக்கா தாமச குணம் வந்து மேல் நோக்கும். அதை அவாய்ட் பண்றதுதான் அதை சாப்பிடாதுன்னு சொல்றாங்க, மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஓகே, ஸோ தாமசிக் உணவுகள் சாப்பிடும் பொழுது நம்ம கிட்ட சோம்பேறித்தனம் இல்லையா, மூளையே வேலை செய்யாது. ஓகே, மூளையே வேலை செய்யாது. அப்படி ஒரு இது, நம்ம யார் எது எடுத்து உரைச்சாலும் நம்ம அதை ஏத்துக்க மாட்டோம். நம்ம சொல்றதுதான் ரைட்டு. அது நமக்கே வந்து பிற்காலத்துல வந்து ஒரு கடினமான சூழ்நிலை உருவாக்கி கொடுப்போம். அதுல போய் வலியும் வேதனையும் கூட நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். ஆனாலும் அது எதனால அனுபவிக்கிறோம் இந்த வலியும் வேதனைன்னு தெரியாமலே அனுபவிச்சுட்டு இருப்போம். அதுதான் வந்து தாமசிக் இயல்பு. ஸோ இந்த குணங்கள் வந்து அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது. ஓகே, இதுவே உசிதாகாரம் அல்லது உசிதமான உணவு என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் ரஜோ மற்றும் தமசு குணத்திற்கான மாமிசம் உண்பது அல்லது மது அருந்துவது போன்றவற்றை விட்டொழித்தல் வேண்டும். பிரபுபாதர் எவ்வளவு கருணை கொண்டு இதை மீண்டும் மீண்டும் நிறைய இடங்கள்ல சொல்றார். நாம் நிறைய இடங்கள்ல வந்து சில கருத்துக்கள் வந்து மீண்டும் மீண்டும் வரும். அது எதற்குன்னா திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது நம்ம மனசுல வந்து, அதாவது
அதாவது ஒரு மலை போல் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து, அதாவது எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல நம்முடைய பாவங்களுடைய அந்த திக்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்முடைய ரியலைசேஷனும் வரும் நமக்கு. அதுக்காக தான் நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. குளோரிஃபிகேஷன் ஆஃப் கிருஷ்ணா ஆல்சோ இஸ் பீன் மேட் அதுக்காக தான். அததான் வந்து நாரத மகரிஷி வியாசதேவருக்கு சொன்னார். நீ இறைவனுடைய புகழாரங்களை நிறைய மிகைப்படுத்தி சொல்லு. அதாவது மிகையான இடங்கள்ல சொல்லணும். மிகைப்படுத்தி கிடையாது. மிகையான இவந்தோ அதிகமான குளோரிஃபிகேஷன் பகவானுக்கு செய்யணும்ன்றது தான் உண்மையான இது. இருந்தாலும் அதை வந்து மிகுதியான இடங்கள்ல வந்து நாம நீ சொல்லி இருக்கணும். அதை வந்து நீ மிகுதியான இடங்கள்ல சொல்லல. சோ குறைவான இடங்கள்ல சொல்லிட்டு சதுர்புருஷார்த்தங்களுக்கு நீ நிறைய சொல்லியிருந்த அப்படிங்கறத வந்து சுட்டி காட்டினார். எதை வந்து நாம திருப்பி திருப்பி நாம வாசிக்கிறோம்னா அதுக்கான மூல காரணம் அதை நம்ம ஸ்ட்ராங்கா மனசுல எடுத்துட்டு போகணும். அதுக்குதான் ஆச்சாரியா வந்து திருப்பி திருப்பி எழுதியிருக்கார். ஓகே, ஒருவன் ஓய்வின்றி அல்லது சோர்வுற்றோ இருந்தான் என்ற, ஆனா அதுலயுமே அந்த இடத்திற்கு வந்து ஒரு டிஃபரெண்ட் கருத்தும் நமக்கு வந்து தெரிய வரும். அதனோட இது வந்து ரிலேட் ஆகும். அதனாலதான் அது சொல்லப்பட்டிருக்காங்க. ஓகே, ஒருவன் ஓய்வின்றியோ அல்லது சோர்வுற்றோ இருந்தான் என்றால் அவனால் தெய்வீக நெறியினை அறிந்து கொள்ள கண்டிப்பா முடியாது இல்லையா? ஸ்ரீமத் பாகவதம் வந்து பகவத்கீதையில வந்து 12.20 லாஸ்ட் ஏவம் பிரசன்ன மனசு. பேஜ் மாத்திரேன். தெரியறதா பேஜ்? பகவத் பக்தி யோகதः பகவத் தத்துவ விஞ்ஞானம் முக்த சங்கஸ்ய ஜாயதே. ரஜோ தமசி குணங்களின் பாதிப்பிலிருந்து ஒருவன் விடுதலை ஆகாத வரையில், ஃபுல் கண்டிஷன் அப்ளை. ஓகே, ஒருவன் அமைதி அடைய முடியாது. கண்டிப்பா எப்பவுமே மனசு ஆர்ப்பரிச்சுட்டே இருக்கும் இல்லையா? ஒருத்தர் வந்து ரஜோ மற்றும் தமசி குணத்துல இருக்காங்கன்னா அவங்க வந்து எனக்கு இது கிடைக்குமா, நான் இதை செய்தேன், இதனால அங்க என்ன நடந்திருக்கும், நான் இதை சொன்னேன், அதை செய்தேன் இல்லையா, இது நான் தான் கிரேட், இதை நான் தான் செய்தேன், என்னை யாராவது புகழ்வாங்களா, இல்லை ஏன் இழந்தாங்க, இப்படி எல்லா நான் என்ன தவறு செஞ்சேன் இல்லையா, அதை நான் திருப்பி கேட்டே ஆகணும், இல்லைன்னா என் மண்டையே உடைச்சிடும். இப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட உண்டு. இது எல்லாமே எந்த குணத்தோட சேர்ந்தது? ரஜோ மற்றும் தமசிக் குணங்கள். ஒருவர் தவறு இழைத்தால் கேட்பது தர்மம் என்பது நமக்கு தெரியும். ஆனா அந்த கேட்டல்னால் வந்து அந்த சூழ்நிலை வந்து ஒரு நல் பாதிப்பை ஏற்படுத்துமானால் தான் நம்ம கேட்கணும். இப்ப அந்த சூழல்ல வந்து நல் பாதிப்பு ஏற்படாதுன்னா ஜஸ்ட் ப்ரே அண்ட் தென் லீவ் த பிளேஸ். இதுதான் வந்து பக்தியில இருக்கக்கூடியவங்க எடுக்க வேண்டிய ஸ்டைல். இதை விடுத்துட்டு நம்ம வந்து ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா அந்த சூழ்நிலை வந்து மிக மோசமான ஒரு நிலைக்கு தான் கொண்டுச்சு. மாதாஜி, ஒரு தவறு செஞ்சுட்டு அவங்க சொன்னாங்கன்னா அதை உணரல அவங்க, அப்ப நான் என்ன தவறு செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்ல மாதாஜி? எதனால அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு, அதாவது அது வந்து ஹையர் குவாலிட்டி ஆஃப் த பர்சன் ஹூ ஹஸ் டன் மிஸ்டேக். அப்ப அதை வச்சு நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம் இல்ல மாதாஜி? கண்டிப்பா. இப்ப நான் ஏதோ தவறு பண்ணிட்டேன், பிரேம மாதாஜி உங்களை நான் திட்டேன்னா நீங்க வந்து பொறுமையா சைலண்ட் ஆயிட்டீங்க. அப்புறமா நானே ஒரு சமயத்துல நீங்க சைலண்டா பேசாம ஆகும் பொழுது அப்போ ஏன் மாதாஜி பேசாம இருக்காங்கன்னு எனக்கு ஒரு உணர்வு வந்ததுனாக்கா இப்ப நான் ஏதோ தவறு பண்ணேன்னு நினைக்கிறது என்னுடைய குட் குவாலிட்டி. அப்புறம் நீங்க என்கிட்ட பேசாம போனீங்கன்னாக்கா அவங்களே வந்து பேசட்டும், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அதுவும் நான் நினைப்பேன் இல்லையா? நான் ரஜோகுணத்துல இருந்தா கண்டிப்பா நினைப்பேன். இன்னொன்னு, நான் எதையுமே நினைக்காம போறது எப்போ? நான் தமசிக் குணத்துல இருந்தேன். 3 குணங்கள். சத்துவத்துல இருக்கிறவங்க தான் அதை வந்து நினைப்பாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா கூட அதை ஒத்துக்க மாட்டாங்க. பிளஸ் அந்த ஆங்கிள் அவங்க யோசிக்கவும் அவங்க விருப்பப்படவும் மாட்டாங்க. ஓகே, தாமசிக்கு இருக்கிறவங்களுக்கு அதை வந்து வேறுபடுத்தி பார்க்கவும் தெரியும். புரிஞ்சுதுங்களா? சோ அதனால நம்ம எல்லாமே தவறு இழைக்கிறவங்க தான். அதனால வந்து அதை தவறு என்பதை ஏற்றுக்கொள்வதில் என்ன தவறு? எந்த பாதிப்புமே கிடையாதுல்ல. தட் கிவ்ஸ் மோர் ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலி. இல்லையா? பக்தர்கள் கூட்டத்தோட நாம் இருக்கும் பொழுது தவறு ஒன்று நாம் இழைத்த பிறகு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல தப்பே ஒண்ணும் கிடையாது. அதனால நம்முடைய ஈகோ, நாம தாழ்ந்து விட்டோம் அப்படின்லாம் நினைக்க கூடாது. when we have done a mistake we should not hesitate to ask sorry. அதனால சாரி தேங்க்ஸ் வந்து நம்ம சுலபமா யூஸ் பண்ணக்கூடாது. வெளிப்புற தோற்றத்துல இருந்து நம்ம சொல்லக்கூடாது. உண்மையிலேயே மனஸ்பூர்த்தியா நம்ம நிறைவு படைந்து ஐயோ அவங்களுக்கு நாம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற அந்த ஃபீலிங் வந்து நம்ம சாரி கேட்போம். சின்சியர் சாரி, சின்சியர் ரிப்பெண்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? சின்சியர் ரிப்பெண்டிங் நம்ம
ஃபர்ஸ்ட் கேண்டோ லாஸ்ட் சாப்டர் இருக்கு 19th சாப்டர்ல. ஓகே, நம்ம பரிஷித் மகாராஜ் அவ்வளோ ரிப்பெண்ட் பண்ணுவார். அதை அதை அது படிக்கும் பொழுதே நமக்கு வந்து அந்த ரிப்பெண்டன்ஷனுக்கு வந்து நமக்கே வந்து இவ்வளோ அவர் அவ்வளோ உயர்வான குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து புரியும். ஸோ அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் எல்லாமே நாம அக்வைர் பண்ணணும். இவந்தோ நாம அந்த குவாலிட்டிஸ்ல இப்ப இல்லைன்னாலும் அந்த மாதிரி இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்ம வந்து மனசளவுல நம்ம அந்த குவாலிட்டிஸை டெவலப் பண்ணிக்கணும். ஓகே, அப்ப நம்ம மனசுல இது ஒரு இன்டைரக்ட் பெனிஃபிட் என்னன்னாக்கா, நம்முடைய ஹெல்த்தும் வந்து நல்ல விதத்துல ஆரோக்கியத்தினுடைய சீர்கேடுக்கு நிறைய காரணங்கள் வந்து உணவு இருக்கலாம், நம் பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி மனதளவுல நாம எவ்வாறு செயல்படுகின்றோம் என்பதுதான் மூல காரணம். அது நம்மள வந்து அதாவது ரொம்ப மோசமான ஒரு ஹெல்த்துக்கு நம்மள அழைச்சிட்டு போகும். ஓகே, அது மட்டும்தான் இல்ல, வேற காரணங்களும் இருக்கும். மன உளைச்சல் என்பது மிக மிக அதாவது இம்பார்ட்டன்டான ஒரு இது. ஓகே, அவ்வாறு அமைதி அடையாவிட்டால் ஒருவனால் இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியாது. எப்பவுமே இரிட்டேஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு யார் 2 பேருக்குள்ள வந்து சண்டை வருதுன்னா அதுல வந்து ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த இன்னொருத்தர் வந்து அதையும் அவரும் சேர்ந்து அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரணும். அப்போ வந்து நம்ம we are getting on the common platform. அடுத்த முறை பேசும்பொழுது அவங்களோட நம்ம சமாதானம் ஆயிடும். ஆனா அதை விடுத்துட்டு வந்து நம்ம அவங்க அப்படி பண்ணாங்க இல்லைன்னு நம்ம கடைசி வரைக்கும் மனசுல வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம்னா தட் இஸ் ராங் வே. அப்ப நாம அவங்கள மன்னிக்கவும் இல்ல, அவங்களும் வந்து மாறவும் இல்ல. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஆண்டுகள் வந்து சில பேர் எல்லாம் 25 ஆண்டுகள் இன்னைக்கு மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க பிரபுபாதர் கிட்ட வந்து கொஸ்டின் கேட்ட மாதிரி. சோ அவங்களுடைய ஃப்ரெண்டோட அவங்க ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு நினைச்சா கூட எப்பயோ பண்ணது 25 சின்ன விஷயத்திலேயே நம்ம பேசாம நின்று இருக்கோம் இல்லையா? அது வந்து தவறு. we should leave and ignore and move on. ஓகே, மன்னர் புரஞ்சனர் அனன்மைக்கு திரும்பினார் என்பது மன்னனின் கிருஷ்ண உணர்வு என்றறியப்படும் தனது உண்மை உணர்வுக்கு திரும்பியதன் குறிப்பாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல மேலும் அவன் பாவ செயல் செய்யாம திரும்பினான். இல்லைன்னா இன்னும் இருந்தா அவன் வந்து களைப்பா இருந்தா என்ன, எதுவா இருந்தான்னா கொல்லு அப்படின்னு அவன் போயிருந்தான்னு வச்சுக்கோ. ஸோ அவன் வந்து இட் இஸ் நாட் த ரைட். சிங்கியுமே ஆச்சாரியாருடைய கிரேட் குவாலிட்டியை நம்ம பார்க்கணும். நம்ம ஆச்சாரியா கொடுத்திருக்காரு. ஸோ இவந்தோ புரஞ்சனன் அந்த நோக்கத்தோட வரல. ஆனா இந்த ஸ்லோகத்தினுடைய இது வெளிப்பாடுல வந்து ஒரு மனிதன் இவ்வாறு ஆகணும் இல்லையா? அதைத்தான் ஒரு மனிதன் வந்து காலமெல்லாம் வந்து தவறுகள் இழைத்த பிறகு ஒரு கடைசி காலத்திலேயாவது அவன் வந்து திருந்தி வாழுறான் இல்லையா? அந்த காலகட்டங்களுக்கு தான் இது குறிப்பிடப்படுகிறது. ஸோ ஒரு முறை இப்ப அஜாமிலன் வந்து அந்த யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கள் வந்து போன பிறகு அவன் தன் தவற்றை உணர்ந்து என்ன பண்ணான்? ஹரித்வாருக்கு சென்றான். அங்கே தங்கி இறைவனுக்கு தொண்டு புரிந்தான். அதுக்கு இது அந்த சூழ்நிலைக்கு இது வந்து ரொம்ப அழகான எக்ஸாம்பிள். ஓகே, அப்படிப்பட்ட பாவத்தை ஒவ்வொரு மனிதனுமே வந்து புரிஞ்சுக்கணும். அஜாமிலன் அளவுக்கு நம்ம வந்து மோசமான செயல்கள் நம்ம செய்யலன்னாலும் நாமும் தவறு இழைத்தவர்கள் தான் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்மளையே அறியாம செய்திருக்கக்கூடிய தவறுகள் வந்து இட் ஹாஸ் டு பி இதை உணர்தல் மூலியமா நாம எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? கிருஷ்ண உணர்வு என்பது பாவங்கள் அதிகம் செய்த ஒருவன், அதிலும் குறிப்பாக விலங்குகளை கொல்வது அல்லது காடுகளை வேட்டையாடு போன்றவற்றை செய்பவனுக்கு முக்கியமாக தேவைப்படும் ஒன்றாகும் இல்லையா? மிருகாரி இல்லையா? நாரதருடைய அறிவுரை பிரகாரம் அவர் பிற்காலத்துல அவர் ஒரு மகா முனி மாதிரி ஆயிட்டார் இல்லையா? ஒரு எறும்புக்கு கூட தீங்கு இழைக்க கூடாத அளவுக்கு வந்து மாறிவிட்டார். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியை வந்து நாம டெவலப் பண்ணணும். ஓகே, ஆத்மானம் அர்யஹாம் சக்ரே தூபாலேப சர்க ஆதிபிஹி சாத்வ அலங்கிருத சர்வாங்கோ மஹேஷ்யாம் ஆததே மனஹ. அதன் பிறகு இங்கே உல்டா இப்போ புரஞ்சனன் செய்ய போறது என்னது? பௌதீக பிளாட்ஃபார்ம் இல்லையா? சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அவ்வளவுதான். இதன் பிறகு மன்னர் புரஞ்சனன் பொருத்தமான ஆபரணங்களினால் தமது உடலை அலங்கரித்து கொண்டு நறுமண சந்தனத்தை இதெல்லாமே இன்னும் புத்துணர்வு அவருக்கு இல்லையா? ரீஃப்ரெஷ்மெண்ட். உடல் முழுவதும் பூசிக்கொண்டு சுகந்த மலர் மாலைகளை தன் மார்பில் அணிந்து கொண்டார். இவ்வாறு அவர் முற்றிலும் புத்துணர்ச்சியுடையவராக மாறினார். பின்னர் தமது அரசியை தேடத் தொடங்கினார். சோ ஒரு மனிதன் நல் உணர்வு பெற்று தெய்வீக மகானை தனது ஆன்மீக உருவாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் வேத உபதேசங்களை தத்துவம், கதைகள், சிறந்த பக்தர்கள் சரிதங்கள் போன்ற வடிவங்களிலும் இறைவனுக்கு அவரது பக்தர்களுக்கும் இடையே உள்ள உறவின் மூலமும் கேட்டறிகின்றான்
இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன். ஆனா கடைசியில வந்து அவன் அது கிடையாதுங்கிறதுமே முடிக்கிறார் இல்லையா ஆச்சாரியார். சோ ஒருத்தர் வந்து வாழ்க்கையில வந்து தவறு இழைத்த பிறகு நன்னிலை அடையணுன்றதுக்காக முயற்சிகள் எல்லாமே இது போன்ற நிலைகள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. மேலும் இவ்வலங்காரங்களை சமயம் மற்றும் தன்னை பற்றிய அறிவுடன் ஒப்பிடலாம். சோ ஓமை எதற்கு? சோ தன்னை அலங்கரித்து கொண்டான் இங்கே புரஞ்சனன் என்றால் அவனுடைய முயற்சி இந்த இடத்துல அப்படின்னு அர்த்தம். அதாவது அவன் சமய நெறிகளை பற்றியும் இல்லையா கோட்பாடுகளை பற்றியும் ஒரு குருவிடமிருந்து கேட்டறிதலுக்கு வந்து ஒப்பிடும். ஒரு ஜீவன் இந்த மாதிரி ஒரு நிலை வந்து கண்டிப்பாக வந்து செயல்படணும். ஆனால் எப்பொழுது அவன் செயல்படுவான்? தான் செய்த தவற்றை உணரும் பொழுதுதான் இது செயல்படுவான். எதுவரைக்கும் தான் செய்தது தவறு என்று அறியாது இருக்கிறானோ அவன் செய்து கொண்டிருந்த செயலை வந்து இன்னும் வந்து அதிகமாக அவன் வந்து செயல்பட ஆரம்பிப்பான். அப்படின்னா அவனுடைய புலன்கள் திருப்தி எதெல்லாம் வந்து செயல்படுத்தணுமோ அத்தகைய செயல்கள்ல அவன் வந்து மீண்டும் மீண்டும் வந்து செயல்படுத்தி கொண்டே இருப்பான். இப்போது அதாவது இத்தகைய அறிவின் மூலம் ஒருவன் லோகாயுத வாழ்விலிருந்து தன்னை இதனுடைய பலன் என்ன? நம்ம பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பற்றை வந்து நம்மளால வந்து விட முடியும். எதுவரைக்கும் நாம பௌதிக வாழ்க்கையில பற்று வச்சுட்டு இருக்கோமோ அது வரைக்குமே நாம விடுதலைக்கான மார்க்கத்துல நாம முன்னேற்றம் அடைய முடியாது. எப்பொழுதும் ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதை போன்ற வேத இலக்கியங்களை கேட்பதில் ஈடுபடுகிறார். திஸ் இஸ் த ஹையர் டேஸ்ட், உயர்வான ருச்சி இது இல்லையா. ஆனா பௌதிக செயல்கள் எல்லாமே வந்து தாழ்வான ருச்சி. அதாவது நம்முடைய இந்த சொந்த புலன் திருப்திக்காக ஆற்றப்படுவது. இந்த செயல்கள் எல்லாம் இறைவனுடைய திருப்திக்காக ஆற்றுவது. அதனால நாமளும் வந்து ஆனந்தம் கொள்கின்றோம் இல்லையா. நம்ம மனசுல இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே வந்து விலகுகிறது. இச்லோகத்தில் உள்ள சாது அலங்கிருத்தக இல்லையா, முதல்ல சாத்வ அலங்கிருத்தக அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுதான் என்னும் வார்த்தை ஒருவன் தெய்வீக மகான்களிடமிருந்து பெறும் அறிவில் திளைத்தல் என்று திளைத்தல் வேண்டும். அதாவது அதையே வந்து புரிந்து கொள்வதற்கும் அதனுடைய உண்மையான தாத்பரியத்தை புரியும் பொழுது அதனால மேன்மையான ஒரு ஆனந்தம் என்பது நமக்கு வரும். அந்த ஒரு நிலையில நாம கண்டிப்பாக நாம செல்ல வேண்டும். சோ அதை உணரக்கூடிய பக்குவத்திற்கு செல்லணும். சோ மேலும் மன்னர் புரஞ்சனர் தமது பாதியான அரசியை தேடத் தொடங்கியது போல தெய்வீக மகான்களிடம் பெற்ற அறிவுரையினால் தன்னை அலங்கரித்துக் கொண்ட ஒருவன் தனது உண்மையான உணர்வான கிருஷ்ண உணரை தேடுவதற்கு முயல வேண்டும். அப்படின்னா இங்கே எந்த மாதிரினாக்கா இருக்கிறதே வந்து ரொம்ப டென்ஸான ஒரு அதாவது அட்டாச்மெண்ட் பற்றி எதுனாக்கா கணவன் மனைவி உறவு தான் இல்லையா. சோ அந்த உறவு முறையில ஒருத்தர் வந்து நாம அது பிசிக்கலா இருக்கலாம், மென்டலியா இருக்கலாம், எந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம பேசலாம். ஆனா ஒருத்தரை ஒருவர் நாம வந்து சார்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. அது புலநுகர்ச்சியா இருக்கட்டும், வேற என்னன்னா இருக்கட்டும். ஆனா ஒருத்தர் அந்த அடர்ந்த அந்த காமத்தை போன்று இருக்கணும் நம்முடைய வைராக்கியம் என்பது. ஓகே. சோ அப்படி இந்த ஒரு பக்தனானவன் என்ன பண்ணுவானாக்கா குருவினிடத்துல அவரிடத்துல சரணாகதி அடையிறது இல்லையா, அடுத்து அவரிடத்துல இருந்து அறிவுரைகளை பெறுவது, அதை வந்து பரிபாலிக்கிறது. அப்படி ஒரு வைராகியத்தோட அங்கே வந்து உணர்வு வந்து அதாவது புலன் நுகர்ச்சி பௌதீக பிளாட்ஃபார்ம்ல. ஆனா அதே நம்ம ஆன்மீக தளத்துல வரும்பொழுது யுக்த வைராகியமாக எடுத்து செல்ல வேண்டும். அதுக்குதான் ஓமையா சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஈடுபாடு இருக்கணும் நமக்கு பக்தியில வந்து. தெய்வீக மகான்களை அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து அடர்ந்த அந்த நிலையில இருந்து நாம செயல்படணும்னு அர்த்தம். நம்முடைய முயற்சி என்பது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா. இப்போ எனக்கு நான் வெளியில போயிட்டே இருக்கேன், நான் ஒரு உலகாயுதவாதின்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் மெக்டனல்ட்ஸ் ஏதோ ஒண்ணு பாக்குறேன், எனக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அதை நான் சாப்பிடணும் இல்லையா, ஆலு சிப்ஸ் அதை நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் அது வெஜிடேரியன் தான், அதை தான் நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நாக்கு என்ன ஆகுதுனாக்கா இழுத்துட்டு போறது இல்லையா. அதை போய் அந்த இடத்துல போகும்போது கடக்கும் பொழுது நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு காரை நிறுத்தி போயிட்டு அதை வாங்கி சாப்பிட்டு வந்து உட்காரணும். சோ அப்படி அந்த ஒரு விடாமுயற்சியா போயிட்டு நம்ம அதை அடையிறோம் இல்லையா இந்த புலன் திருப்திக்கு. அது போல இந்த இன்டர்னல் நம்முடைய அகத்துல இருக்கக்கூடிய அந்த திருப்தி எப்ப வரும்னாக்கா அந்த ஆத்ம திருப்தி நாம ஆன்மீகத்துல வந்து திளைக்கும் பொழுது. இது எப்படி நாம அடையிறோமோ பௌதிகத்துல அதே முயற்சி வந்து விடாமுயற்சி நாம ஆன்மீகத்துல எடுத்துட்டு போகணும். இங்க ப்ராசஸ்க்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். அது எதை அடையிறோம் பொருள் இலக்கு பத்தி நாம யோசிக்க கூடாது. ஓகே. இலக்கு என்பது இந்த இடத்துல பௌதீகத்துல வரும்பொழுது நம்முடைய புலன் திருப்தி, அதனால வியாதி, இதெல்லாமே வேற. ஆனா இங்க வந்து ஆன்மீகத்துல அப்படிப்பட்ட விடாமுயற்சியை வந்து எடுத்துட்டு போகணும். அததான் இந்த இடத்துல வந்து ஓமையா கொடுத்துருக்காங்க. எப்படி மாதாஜி அதை நான் எடுத்துக்கிறதுன்னு நீங்க யோசிக்க கூடாது.
ஸோ இங்க என்ன மாதிரி நம்ம வந்து நம்முடைய செயல்படும் திறனை எடுத்துட்டு போறோமோ, எப்படி உத்வேகத்தோட செயல்படுறோமோ ஒரு பௌதிகத்துல, அதே உத்வேகத்தை வந்து நாம ஆன்மீகத்துல எடுத்துட்டு போகணும். ஓகே, தட்ஸ் த ஓமை இந்த இடத்துல. தெய்வீக மகான்களின் உபதேசங்களினால் அன்றி ஒருவன் கிருஷ்ண உணர்வுக்கு கண்டிப்பா வர முடியும். வித்தவுட் த மர்சி ஆஃப் த ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த லார்ட். அதாவது ஒரு குருவனுடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால கிருஷ்ண உணர்வுல முன்னேற்றம் அடைய முடியாது. சாது சங்கம் இல்லாம நாம வந்து முன்னேற்றம் என்பது காண முடியாது. எனவே தான் நரோத்தமதாச தாகுரார் பாடுகிறார், சாது சாஸ்திர குரு வாக்கிய சித்தத்தே கரியா ஐக்கியக. அதாவது சாது 3 பொருள் இருக்கு இல்லையா? அதாவது ஒன்று வந்து சாது, சாஸ்திரம், அதுக்கப்புறம் குரு. சாது என்பது காமன், அதாவது அவர் நமக்கு ஒரு சிக்ஷா குருவா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். சாஸ்திரம் என்பது வேதிக் திங்ஸ் இல்லையா? இப்ப நம்ம படிச்சிருக்கக்கூடிய வேத சாஸ்திரங்கள். குரு, குருவனுடைய வார்த்தை. இதை வந்து நாம எப்போ இந்த 3த்தையுமே நம்ம அழகா பின்பற்றுகிறோமோ நாம வந்து வில் பி ஏபிள் டு அச்சீவ். ஆனா அதை நம்ம அந்த 3த்தையுமே நம்ம உதாசீனப்படுத்தணும்னா வாழ்க்கையில நம்ம வந்து எந்த இலக்கை அடையணுமோ அந்த இலக்கை நம்மளால அடைய முடியாது. அவ்வளவுதான். ஓகே, நாம் ஒரு தெய்வீக மகானாக வர வேண்டும் என்று இந்த ஸ்லோகத்தோட நான் இன்னைக்கு முடிக்கிறேன். வர வேண்டும் என்று விரும்பினாலோ அல்லது நமது உண்மையான கிருஷ்ண உணர்வு வர வேண்டும் என்று விரும்பினாலோ, எல்லாருக்குமே கிருஷ்ண உணர்வு இருக்கு. ஆனா அது எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு? டார்மன் ஸ்டேட்டஸ்ல இருப்பாங்க. அப்படின்னாக்கா அதாவது தோன்றாத நிலையில வச்சுட்டு இருக்கோம், நம்ம அதை மறைச்சி வச்சிருக்கோம் நம்ம இல்லையா? ஆனா அதை நம்ம வெளிப்படுத்தணும் அடுத்தவங்களுக்கு கிடையாது, நாம உணர அனுபவிக்கணும்னாக்கா பக்தி தொண்டுல நாம போகணும். எந்த ஒரு பக்தி தொண்டுமே அடுத்தவங்களுடைய பார்வைக்கு நாம வெளிப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது. தட் இஸ் நாட் த ரியல் வே. அது உண்மையான பாதையே கிடையாது. நம்ம பக்தியில இருக்கோன்றத வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம பிரகடனப்படுத்தணும்னா அது உண்மையிலே வந்து பக்தியே கிடையாது. ஓகே, தட் இஸ் ஃபார் த ப்ரோபகேண்டா. உண்மையான பக்தி பண்றவங்க வந்து வெளியில சொல்லவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. இதை நாம ஏத்துக்கணும். ஓகே, ஸோ அடுத்தவங்களுடைய இவன் நம்ம சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் பகவான் அவர் பக்தராக வந்த பொழுது கூட அவர் எங்கேயுமே வந்து தன்னை பற்றி எடுத்துரைச்சுக்கல இல்லையா? ரூப கோஸ்வாமி ஐ திங்க் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்கும்பொழுது இருக்கிறதுலே லீஸ்ட் நான் தான் மோசமானவன் அப்படின்றத வந்து அவர் வந்து அவருடைய இதுல வந்து எனக்கு பக்தி எனக்கு அதாவது நான் பண்ணக்கூடிய பக்தி, உணரக்கூடிய பக்தி இதெல்லாமே வந்து உண்மையா அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா பீயிங் சிச்சுவேட்டட் இன் த ஹையர் பிளாட்ஃபார்ம். ஆனா அவர் வந்து என்னைக்குமே தன்னை வந்து உயர்வான தளத்துல வந்து நோக்கினது கிடையாது. அந்த ஒரு நம்ம பக்தியில வந்து நான் வந்து நிறைவு பெற்று விட்டேன், ஐ எம் சிச்சுவேட்டட், ஐ எம் சேச்சுரேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சோம்னா அதுதான் சறுக்கலே. நம்ம என்ன பக்தி பண்ணாலுமே அந்த பக்தி பாதையில நம்ம எங்க ஏதாவது மிஸ் பண்ணிருக்கிறோமான்றத வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். அதுதான் தட் இஸ் த குட் சர்ச். அதை நம்ம தவறுகளை நம்ம வந்து நம்முடைய தவறுகளை அடுத்தவங்கள தவறுகளை நம்ம நோக்கவே கூடாது. நம்முடைய தவறுகளை நாம நோக்க ஆரம்பிச்சோம்னாக்கா தட்ஸ் வேர் வி ஆர் ஆக்சுவலி ப்ரோக்ரஸிங். அர்த்தம். எது வரைக்கும் நம்முடைய தவறுகளை நாம நோக்கவில்லையோ நம்ம ஆன்மீகத்தில் இல்லை என்று பொருள். அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டுமே நாம சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் பௌதிகவாதியாக தான் இருக்கணும்னு அர்த்தம். ஓகே, நாம அவங்களுக்கு கூட தப்பு சொல்லக்கூடாது. பிகாஸ் இந்த இயற்கையினுடைய குணங்கள் நம்மளை வந்து செயல்படுத்துது அந்த மாதிரி. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நாம இன்னும் அந்த பௌதீக வட்டத்திலேயே உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம். ஆன்மீக தளத்துக்கு வரவில்லை என்று அர்த்தம். இதெல்லாம் நமக்குள்ளேயே நாம எவாலுவேஷன், எந்த எவாலுவேஷனுமே நமக்கு தான் நம்ம அப்ளை பண்ணினுமே ஒழிய அடுத்தவங்களுக்கு போய் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. அது தவறு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாம் சாதுவுடன், அதாவது தெய்வீகம், சாஸ்திரம், ஆதாரபூர்வம். சாது என்பது டிவைன்னஸ் இல்லையா? மேலும் சாஸ்திரம் என்பது இப்ப நம்ம படிக்கக்கூடியது எல்லாமே இல்லையா? ஆதாரபூர்வமானவை. இதெல்லாமே இறைவனால் பௌரேஷம் இல்லையா? மனிதனால் படைக்கப்பட்டது கிடையாது. பௌரேஷம் மற்றும் குரு, ஆன்மீக தொடர்பு கொள்ளல் வேண்டும். இது 3 தான். இதுதான் சிறந்த வழி. இது யார் ஒருத்தர் இந்த 3 வழிகள்ல ஃபாலோ பண்ணலையோ அவங்க வந்து அவங்க இறைவனுடைய திருவடிகளை அடையணும்ன்ற அந்த இலக்கை வந்து அவங்களால அடைய முடியாது. அதுதான் உண்மை. அவ்வளவுதான். இதுல மேலு கீழு அவங்க மோசமானவங்க அதெல்லாம் கிடையாது. இட்ஸ் லைக் ஆஸ் குட் அஸ் எல்லாம் ஒரே கேட்டகரி தான். தட்ஸ் இட். நம்ம இந்த பாதையை ஏற்று போகும்பொழுது நமக்கு நல்ல பாதை கிடைக்கும் இல்லையா? சாதாரண பாதையில இருந்துட்டு இன்னும் ஒரு எத்தனை ஜென்மங்கள் நாம இங்க பிறவி எடுக்கணுமோ அத்தனை ஜென்மங்களை நாம எடுத்துட்டு இந்த உலகுக்கு திரும்பி வந்துட்டே இருப்போம். ஓகே, வித் திஸ் ஐ கன்க்ளூட் திஸ் டுடே செஷன். 13வது ஸ்லோகம் நாளைக்கு எடுக்கிறேன். ஓகே,
पाञ्चकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे कृष्ण।